என்ன பண்ணுது நமக்கு என்ன பட்டப்படியா இருக்கு ஒரே பையன் தான் அவனுக்கு தேவையான போன் நம்மகிட்ட இருக்கு இந்த மாதிரி அவங்க வாங்குறாங்க இவங்க வாங்குறாங்கன்னு போட்டி போட்டு வாங்குறாங்கன்னா அவங்களோட வேலை அதிகமாயிட்டே இருக்கு நினைச்சேன் அங்க சுத்தி இங்கதான் வரும்னு நினைச்சேன் ஏன் எங்க அம்மாவுக்கு முடியாத காலத்துல நீ பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். எங்க அம்மா தான் குளிக்க வச்சு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பார்த்து கடைசி இறுதி கரையும் பண்ணி முடிச்சேன். இப்ப போய் எப்படி நான் பொண்ணு குடும்பம் கேட்பேன். இது வரவு செலவு பார்க்கறதுக்கு இது ஒன்றும் பிசினஸ் இல்லை, பாசம். அது உனக்கு என்ன புரியுது? நான் உனக்கு பொறுமையா சொல்றேன். இதுவே இந்த பவுன் விஷயத்தை மட்டும் வருது. ஆளுநா பவுன் கேட்கலையே, எங்க அம்மாவுக்கு பார்த்துக்கிற விஷயத்துல ஓ பார்க்க சரியா செஞ்சியா? என்னையும் செய்ய விடாம தடுத்துட்டு உன் பேச்ச கேட்டு எங்க அம்மா கிட்ட பேசலாம். கடைசி காலத்துல எங்க அம்மாவுக்கு செய்யற கடமை கூட செய்யாம விட்டுட்டு அதை இப்போ நினைச்சு என் மனசு துடியா துடிக்குது. எங்க அம்மாவுக்கு எப்பவுமே என்னோட பாசம் அதிகம். எங்க அக்கா அண்ணன் இவங்களோட எனக்கு தான் அதிகமா செல்லம் கொடுக்கும். ஒரு வேலையும் செய்ய விடாது, பொத்தி பொத்தி வளர்ச்சது. ஆனா ஊர்ல இருக்கவங்க சொல்லுவாங்க, அப்படி பொத்தி பொத்தி வளர்த்தாத நாளைக்கு உன்னை கவனிக்க மாட்டாங்க. அதே மாதிரி சின்னவே எப்போ ஏழையே உசுரா இருக்கும். ஆனா அது உசுர விடும்போது நான் இல்லையே முடியும். நீ கேட்குறீங்க சொத்து சொத்து சொத்து. இந்த சொத்து ஒன்றும் எங்க பாட்டை முப்பாட்டை சேர்த்து வச்சது. எங்க அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவங்க நல்ல துணிமணி உடுத்தி அவங்க 4 இடத்துக்கு போய் நான் பார்த்ததில்லை. நல்லபடியா சமைச்சு சாப்பிட்டு நான் பார்த்தேன். நானே கதையில கிடந்தாங்க. அப்படி சிறுக சிறுக சேர்த்து வச்ச சொத்துதான் இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அவங்க கஷ்டப்பட்ட உழைப்போட பலனை அவங்க அனுபவிக்கல. ஆனா நாம இப்ப அதை அனுபவிச்சுட்டு எங்க அப்பா சாகும்போது என்னையே என்ன கையை பிடிச்சிட்டு கடைசி காலத்துல அம்மாவை கைவிட்டான்னு சொன்னாங்க. எங்க கடமையை சரியா செஞ்சுட்டா. ஆனா நான் என் கடமையை செய்யலே பண்ணிட்டேன். நான் செஞ்ச பாவம் புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி விட்டு விட்டு போன பின்னே வேகுது என் ஆவியடி. புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி விட்டு விட்டு போன பின்னே வேகுது என் ஆவியடி. ஓடோடி பாடுபட்டேன் நாளெல்லாம் யார் யாருக்கும் சேராமல் போனதடி சேர்த்தது தாயாருக்கும். பெற்ற மனம் என்னவென்று தோழலியே போகையிலே சொல்லிவிட்டு போகலியே. இனி ஆற்றிடவும் தேற்றிடவும் அன்னை போல யாரு? என் தாயரும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே. என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே.